ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் சாருலதா அக்கௌண்ட்ஸ். கிளாஸ் 12க்கான காமர்ஸ் ரிவிஷன் போயிருக்கு. 5 மார்க்ஸ் எஸ்பெஷலி. இதில் சாப்டர் 9 ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். இதில் இம்பார்ட்டண்ட்டான 5 மார்க்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸஸ். ஹியூமன் ரிசோர்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இது ரொம்ப ஈஸி. ஒரு 5 பாயிண்ட் எடுத்தீங்கன்னா போகிறோம். ஹியூமன் ரிசோர்ஸஸ் இஸ் அ ஒன்லி ஃபேக்டர் ஆஃப் ப்ரொடக்ஷன் தட் லீவ்ஸ். அதாவது அது ஹியூமனாக லைவ் இருக்கிற ஒரே இது என்ன ஃபேக்டர் ஆஃப் ப்ரொடக்ஷனில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ் மட்டும்தான். அடுத்தது ஹியூமன் ரிசோர்ஸஸ் கிரியேட்டட் ஆல் த அதர் ரிசோர்ஸஸ். மீதி எல்லா ரிசோர்ஸஸும் கிரியேட் பண்ணுறது எதுன்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ். ஹியூமன் ரிசோர்ஸஸ் ஆர் எமோஷனல் பீயிங்ஸ். தே கேன் ரியாக்ட், தே கேன் எல்லா சென்ஸ் ஆர்கன்ஸும் அவங்களுக்கு இருக்கிறதுனால தே ஆர் வெரி எமோஷ்னல். அவங்களுக்கு தெரியும் ப்ராஃபிட்ஸ் வந்தால் ஹாப்பியாக இருக்கிறதுக்கும், லாஸ் வந்தால் சேட் ஆகிறதுக்கும் எல்லா விதமான எமோஷனல்ஸும் அவங்களுக்கு இருக்குது. ஹியூமன் ரிசோர்ஸஸ் ஆர் மூவபிள். ஹியூமன் ரிசோர்ஸஸ் கேன் ஒர்க் அஸ் அ டீம். ஸோ இந்த 5 பாயிண்ட்ஸ் எழுதுனீங்கன்னா நீங்கள் போகிறோம் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸஸ். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். ஹியூமன் ரிசோர்ஸுங்கிறது வேற, ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வேற. இதில் என்னன்னா டு ஐடென்டிஃபை மேன் பவர் நீட்ஸ், டு இன்கார்பரேட் சேஞ்ச், டு என்ஷோர் த கரெக்ட் ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் மேன் பவர், டு செலக்ட் ரைட் மேன் ஃபார் ரைட் ஜாப், இன்னொன்று டு அப்டேட் த ஸ்கில் அண்ட் த நாலேஜ். உங்களுக்கு இது அவுட்லைனாக சொல்கிறேன். இந்த 5 ஹெட்டிங்ஸை பை ஹார்ட் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளே நீங்களே ஓனாக எழுதலாம். அதாவது ஐடென்டிஃபை மேன் பவர் நீட்ஸ்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மேன் பவர் எவ்வளோ நம்பர் ஆஃப் மென் ரெக்வயர்ட் ஆக்சுவலாக ஒரு ஒர்க்கை முடிக்கிறதுக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். செகண்ட் வந்து டு இன்கார்பரேட் சேஞ்ச். அப்படின்னா சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் எந்த ஆர்கனைசேஷனில் பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்ச் வந்தாலும் அந்த ஹியூமன் ரிசோர்ஸஸ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணணும்னா தே ஹாவ் டு சேஞ்ச் அக்கார்டிங்லி. அந்த சேஞ்சை உடனே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது டு என்ஷூர் த கரெக்ட் ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் மேன் பவர். அதாவது எந்த சமயத்தில் எவ்வளோ நம்பர் ஆஃப் பீப்புள் தேவை ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு அப்படிங்கிறத கரெக்ட் ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் மேன் பவர். அதாவது ஒரு வேலை செய்ய வேண்டியது ஒரே ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை 10 பேர் கொண்டு செய்யவும் கூடாது. அதே மாதிரி 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆள் வச்சும் முடிக்கக்கூடாது. ஸோ கரெக்ட் ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் மேன் பவர் அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்தது டு செலக்ட் ரைட் மேன் ஃபார் த ரைட் ஜாப். ஸோ ஒருத்தருக்கு என்ன ஜாப் தெரியுதோ அதுக்கு அந்த ஜாபை மட்டும்தான் அவருக்கு நீங்கள் அசைன் பண்ணணும். அவருக்கு தெரியாத வேலையை கொடுத்தா அதோட வேலை வந்து எஃபெக்டிவாகவும் இருக்காது இல்லையா. அடுத்தது டு அப்டேட் த ஸ்கில் அண்ட் த நாலேஜ். ஸோ மேனேஜிங் ஹியூமன் ரிசோர்ஸஸ் வந்து இஸ் பிளேஸ் சிக்னிஃபிகண்ட் ரோல் இன் த ப்ராசஸ் ஆஃப் எம்ப்ளாயி ஸ்கில் அண்ட் மேனேஜ்மெண்ட். அதாவது ஒரு ஆளை நீ செலக்ட் பண்ணிட்டேன்னா அவருடைய நாலேஜும் அவருடைய ஸ்கில்லையும் என்ன பண்ணணும் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா சேஞ்சஸ் அப்படிங்கிறது கான்ஸ்டண்ட்டாக நடக்கிற ஒரு விஷயம். அதே சமயம் டெக்னிக்கலாகவும் இந்த கேஜெட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்ட் டெக்னாலஜியெல்லாம் என்ன பண்ணணும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மேனேஜ்மெண்ட் வில் ஃபங்க்ஷன் எஃபெக்டிவ்லி. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மேனேஜரல் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். இது வந்து யூஸ்வலாக நம்ம ஃபர்ஸ்ட் லெசனில் படித்தோம் இல்லையா, பிளானிங், ஆர்கனைசிங், டைரக்டிங், கண்ட்ரோலிங். இந்த அதே அந்த இதை நம்ம இந்த இதுக்கும் எழுதலாம் நம்ம. ஓகேவா, இதுதான் மேனேஜரல் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் த ஹியூமன் ரிசோர்ஸஸ் மேனேஜ்மெண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ஃபங்க்ஷன் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் பார்த்தா ப்ரொக்யூர்மெண்ட், டெவலப்மெண்ட், காம்பன்சேஷன், ரிட்டென்ஷன். இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 2 கொஷின்ஸை நீங்கள் படிச்சுக்கிட்டா போதுமானது. தட் இஸ் மேனேஜரல் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், அடுத்தது சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ். ஸோ இந்த 3 கொஷினும் படிச்சுக்கோங்க அவுட் ஆஃப் 4. ஓகே. அண்ட் ரிகார்டிங் ரெக்ரூட்மெண்ட் மெத்தட்ஸ் சாப்டர் 10க்கான 5 மார்க்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்னல் சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். இது வந்து நம்ம ஷார்ட் ஆன்சரில் படித்தோம். ஸ்டேட் எனி 2 இன்டர்னல் சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். அதில் இந்த 4மே நம்ம படித்தோம். ட்ரான்ஸ்ஃபர், அப்கிரேடிங், ப்ரமோஷன், டிமோஷன். ஓகேவா. அண்ட் ஆல்சோ டிபெண்டன்ஸ். இது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் எம்ப்ளாயி ஃப்ரம் ஒன் டிபார்ட்மெண்ட் வித் சர்ப்ளஸ் ஸ்டாஃப் டு தட் ஆஃப் அனதர் வித் டெஃபிசிட் ஸ்டாஃப். அதாவது உங்கள் டிபார்ட்மெண்ட் சப்போஸ் பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா, சேல்ஸில் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்டாஃபை இந்த டிபார்ட்மெண்ட் இந்த பர்ச்சேஸ் ஸ்டாஃப் டிபார்ட்மெண்ட்லேருந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு இன்டர்னல் சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். அதாவது ஆர்கனைசேஷனுக்குள்ளவே ஆட்களை மாற்றி எடுத்துக்கிறது.
அப்கிரேடிங் அப்படின்னும் போது அப்பப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எம்ப்ளாயீஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது என்ன பண்ணும், மோட்டிவேட் பண்ணும் எம்ப்ளாயீஸை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்லா பண்ணாங்க அப்படின்னா லோவர் பொசிஷன்லேருந்து அவரை ஒரு ஹையர் பொசிஷனுக்கு கொண்டு போய் விடுவாங்க. இது ஒரு சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். ஓகே, அடுத்தது ப்ரமோஷன். Based on the seniority and merits of the employees, they can given the opportunity to move up in the organizational hierarchy. அதாவது ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த சீனியாரிட்டி பேசிஸில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க, ஒரு ஹையர் பொசிஷனில் உட்கார வச்சு பார்ப்பாங்க. இது ஒரு சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். உள்ளுக்குள்ளவே ஒரு மேனேஜிங் போஸ்ட்டுக்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா வெளியில் போய் ஆட்களை தேடாமல் இன்டர்னல்லையே நம்ம ஆர்கனைசேஷன்லேயே உள்ளவங்க, ரொம்ப சீனியராக இருக்கவங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கவங்க தூக்கி ஹையர் போஸ்ட் போடுறது. திஸ் இஸ் another type of recruitment, internal source recruitment. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிமோஷன். அதாவது யாராவது வந்து ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணலை அப்படின்னா ஹையர் பொசிஷன்லேருந்து லோவர் பொசிஷனுக்கும் கொண்டு வருதாங்க. தட் இஸ் கால்ட் டிமோஷன். அடுத்தது டிபெண்டன்ஸ். அதாவது யாராவது ஒருத்தவங்க ஒரு எம்ப்ளாயி வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அவரோட பையனுக்கு இல்லை அவரோட டிபெண்டன்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து அந்த டிக்கீஸ்ட்னா இறந்து போனவருடைய பையனை வேலைக்கு வச்சுக்கலாம். அது ஒரு டைப் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். இதெல்லாம் இன்டர்னல் சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் தி எக்ஸ்டர்னல் சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். வெளியிலேருந்து நம்ம எப்படி ஆட்களை ரெக்ரூட் பண்ணலாம், வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கலாம். எக்ஸ்டர்னல் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தா அட்வர்டைஸ்மெண்ட், அன்சாலிசிட்டட் அப்ளிகன்ஸ், வாக்கின்ஸ், கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட், ரெக்ரூட்மெண்ட் அட் த ஃபேக்ட்ரி கேட். சரி, இது அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா எம்ப்ளாயர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு டெய்லிஸ்லையோ இல்லை ஜேர்னல்ஸ்லையோ மேகசின்ஸில் நியூஸ் பேப்பர்ஸில் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஆர்கனைசேஷனில் இருக்கிற வேகன்சிஸை குறித்து அவங்களோட என்ன குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்கன்றத ஆட் மூலமாக வெளிப்படுத்தி அங்கேருந்து ஆட்களை ரெக்ரூட் பண்ணலாம். அன்சாலிசிட்டட் அப்ளிகன்ஸ் அப்படின்னா சில பேர் ஜாப் சீக்கர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை தேவைப்படும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெஸ்யூமை எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஆர்கனைசேஷனில் கொடுப்பாங்க. அங்கே வேகன்சி இருக்கா இல்லையா அவங்க கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க, பட் எனக்கு வேலை தேவை அப்படின்னு சொல்லி அவங்க ரெஸ்யூமை கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. தட் இஸ் கால்ட் அன்சாலிசிட்டட் அப்ளிகன்ஸ். வாக்கின்ஸ் அப்படின்னா அதாவது ஜென்ரலாக அப்படியே போகிற போக்கில் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது தான் இந்த வாக்கின்ஸ். ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்ன போஸ்ட்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த டைமில் இந்த வென்யூவில் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க அப்படின்னு ஜென்ரலாக ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது தான் இந்த வாக்கின்ஸ். கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா இப்போ சப்போஸ் ஸ்கூலில் வந்து பிரின்சிபலுக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் கேண்டிடேட் வேணும் அப்படின்னு நினச்சாங்க, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க ஒரு பிஎட் காலேஜுக்கு போயிட்டு அங்கே வந்து பிஎட் பர்சியூ பண்ணிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் டெமோ கிளாஸ் எடுக்க வச்சு அவங்கள யார் அவங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளாக தோணுதோ நல்லா பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அங்கே அவங்கள அப்பாயிண்ட் பண்ணிப்பாங்க. இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தடு. நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னா வேற ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு போயிட்டு நமக்கு தேவையான ஆட்களை தேவையான நேரத்தில் நம்மளால ரெக்ரூட் பண்ணிக்க முடியும். ஸோ த ஆர்கனைசேஷன் விசிட் த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் டு ஐடென்டிஃபை அண்ட் ரெக்ரூட் த சூட்டபிள் கேண்டிடேட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அட் ஃபேக்ட்ரி கேட்ஸ். யூஸ்வலாக என்னென்னா இந்த அன்ஸ்கில்டு எம்ப்ளாயிஸஸ்லாம் இந்த மாதிரி தான், அதாவது அன்எஜுகேட்டட், அதாவது அவங்களுக்கு வந்து எந்த ஸ்கில்ஸும் இருக்காது அப்படின்னா அவங்களெல்லாம் இந்த மாதிரி ஃபேக்ட்ரி கேட்டில் தான் ரெக்ரூட் பண்ணுவாங்க. தே ஆர் ரெக்ரூட்டட் த ஃபேக்ட்ரி கேட் அண்ட் பெய்ட் ஆன் ஹார்லி ஆர் டெய்லி பேசிஸ். இது வேஜஸ் மாதிரி தினக்கூலிக்கு செய்கிறாங்கல்ல அந்த மாதிரி. ஓகே, ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் த எக்ஸ்டர்னல் சோர்சஸ் ஆஃப் த ரெக்ரூட்மெண்ட். ஸோ இந்த லெசனில் ரெக்ரூட்மெண்ட்டை நம்ம வந்து ரெண்டு பார்த்துருக்கோம், இன்டர்னல் சோர்சஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் அண்ட் எக்ஸ்டர்னல் சோர்சஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட் இஸ் த ரீசன்ட் ட்ரெண்ட் இன் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா அவுட் சோர்சிங். அவுட் சோர்சிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா அப்ளிகேஷன்ஸும் வாங்கி வச்சுப்பாங்க. எல்லா ஜாப் என்ன கைண்ட் ஆஃப் ஜாபாக இருக்கும் அங்கே எடுத்துகிட்டு போய் எல்லாருமே சப்மிட் பண்ணிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, செக்ரிகேட் பண்ணி வச்சுருவாங்க. இது டீச்சிங் ப்ரொஃபஷன், இது மேனேஜிங் ப்ரொஃபஷன், இது ஹெச்ஆருக்கு அப்படின்னு சொல்லி செக்ரிகேட் பண்ணி வச்சுருவாங்க. இப்போ நமக்கு என்ன வேணுமோ அந்த இன்ஸ்டிடியூஷனில் போயிட்டு நம்ம தேவையானதை ஸ்க்ரீன் பண்ணி எங்களுக்கு டீச்சர்ஸ் தான் வேணும்னா டீச்சர்ஸ் ரிலேட்டடான யாரெல்லாம் ரெஸ்யூம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கு அவங்கக்கிட்ட ஏதாவது சர்வீஸ் சார்ஜ் நம்ம பே பண்ணிட்டு வந்துடலாம். திஸ் இஸ் த அவுட் சோர்சிங். இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அவுட் சோர்சிங்கில் எப்படி நடக்கும் அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், அட்வர்டைஸ் சோர்ஸ், ஸ்க்ரீனிங், வேலிடேஷன், ப்ரொஃபைல் சப்மிஷன், இன்டர்வியூ ப்ராசஸ்,
செலெக்ஷன். அடுத்தது இதில் இன்னொன்று என்னென்னா போச்சிங் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆர்கனைசேஷன் வந்து அவங்க இன்ஸ்டியூஷனில் இருக்கிறவங்களை ட்ரெயின் பண்ணாமல் எம்ப்ளாயீஸை வந்து ஹையர் பண்ணுவாங்க வேறு ஒரு காம்படிட்டிவ் கம்பெனிஸ்லேருந்து. அவங்களுக்கு போத் ஃபினான்ஷியல் அண்ட் நான் ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸ் அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லி அங்கேருந்து ரெக்ரூட் பண்ணுறது தான் இந்த போச்சிங். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெய்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாடியூலில் நம்ம சாப்டர் 9 and 10க்கான லாங் ஆன்சர்ஸை பார்த்துப்போம். அடுத்த மாடியூலில் நம்ம அடுத்த சில 2 லெசன்ஸில் உள்ள லாங் ஆன்சர்ஸை பார்க்கலாம். ஹோப் யூ ஆர் கிளியர் வித் திஸ். தேங்க்யூ.